முருகப்பெருமானுடைய சக்தி வாய்ந்த திருத்தலங்களில் ஒன்று யுத்தபுரி என்று அழைக்கப்படும் திருப்போரூர் கந்தசுவாமி திருக்கோவில். விண்ணுலகில் நடந்த போர் திருச்செந்தூர், நிலத்தில் நடந்த போர் திருப்பரங்குன்றம். ஆனால் இங்கு மண்ணில் நடந்தது போர். அதனால்தான் திருப்போரூர் என்று அழைக்கப்படுகிறது. முருகப்பெருமான் சூரபத்மனின் தம்பியான தாரகாசுரனை இங்கு போர் புரிந்து வென்றுள்ளார். காலப்போக்கில் இத்திருத்தலம் மண்ணில் புதைந்துள்ளது. சுமார் 450 ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள் அவர்களுக்கு முருகன் கனவில் காட்சி கொடுத்து இக்கோவிலை புதுப்பித்துள்ளார். முருகப்பெருமானுடைய கையில் இருக்கும் இந்த வேலை காண்பதே மிகப்பெரிய புண்ணியம். 6 படை முருகனையும் தரிசித்த பலன் கிடைக்கும் திருப்போரூர் கந்தசுவாமியை கண்டால். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.